வெல்கம் டு பிரியா ஷேடர்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட். பொட்டேட்டோவில் நம்மளால் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்க்கலாம். இப்போ வந்து இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு பொட்டேட்டோக்குள்ளே ஆசிட் இருக்குது. அதனால் எப்பயுமே அந்த ஆசிட் பொட்டேட்டோக்குள்ளே இருக்க ஆசிட் வந்து எப்பயுமே வந்து ஜிங்க்கு கூடயும் காப்பர் கூடயும் ஒண்டி தான் அட்ராக்ட் ஆகும். அதனால தான் நான் இங்கே ஜிங்க் பிளேட்டும் காப்பர் பிளேட்டும் வச்சுருக்கேன். இதுதான் காப்பர் பிளேட், இது ஜிங்க் பிளேட். நான் ஜிங்க் பிளேட்லேருந்து காப்பர் பிளேட்டுக்கு ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கேன். திருப்பியும் ஜிங்க்லேருந்து காப்பர், ஜிங்க்லேருந்து காப்பர், அம்மா லாஸ்ட்டில் ஜிங்க்கு. இப்போ வந்து இங்கே லாஸ்ட்டாக இருக்கிறது தான் வந்து பாசிட்டிவ், இது வந்து நெகட்டிவ். ஓகேவா? இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு பொட்டேட்டோவில் 1% ஆஃப் ஆசிட் இருக்குன்னா இப்போ எல்லாத்தையும் சேர்த்தா 4%. இந்த மொத்த எலக்ட்ரிசிட்டியை வச்சு நம்மளால் வந்து ஒரு எல்இடி லைட்டு க்ளோ பண்ண முடியும் வித்தவுட் ரெசிஸ்டர் இல்லாமல் வந்து எல்இடி லைட்டை வந்து நம்ம க்ளோ பண்ண முடியும். இப்போ நான் அதை பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ப்ளூ எல்இடி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ளூ எல்இடியில் வந்து இப்போ லாங்காக இருக்குல்ல, இதுதான் பாசிட்டிவ், ஷார்ட்டாக இருக்கிறது தான் நெகட்டிவ். இப்போ வந்து நான் இதை பெண்ட் பண்ணிக்கினேன். இப்போ இந்த கரெக்டாக அந்த பாசிட்டிவும் நெகட்டிவும் நான் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் பெண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் பாசிட்டிவ் இங்கே கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து நான் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணோடனே லைட் எரியும். இப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையும் நல்லா டைட்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. சில நேரத்தில் பிஞ்சிட்டோம். இப்போ வந்து நான் இப்போ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலில் வந்து இந்த லைட் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் பாசிட்டிவ் டெர்மினலில் வச்சுட்டேன். இப்போ நெகட்டிவ் டெர்மினலில் நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் இப்போ கனெக்ட் பண்ணுறேன். இப்போ லைட் க்ளோ ஆகும். லைட் க்ளோ ஆகுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இப்போ இங்கே பாருங்கள், லைட் க்ளோ ஆகுது. இது வந்து ப்ளூ எல்இடி. நான் இப்போ டார்க்காக இருக்கிற இடத்துல காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் டார்க்கான இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், லைட்டு க்ளோ ஆகும். இங்கே பாருங்கள், நம்மளோட லைட் வந்து க்ளோ ஆகுது, உங்களுக்கு தெரியும். ப்ளூ எல்இடி க்ளோ ஆகுதா? பார்த்தீங்களா? நம்ம பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட் சூப்பராக வேலை செய்யுது. நீங்கள் எத்தனை பொட்டேட்டோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் இன்னும் ஒரு 6 பொட்டேட்டோ அந்த மாதிரி வச்சிங்கன்னா நம்மளால் ஒரு டிசி மோட்டரையே வேலை செய்ய முடியும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட் ரெடி செய்ய நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கும் அந்த பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இன்னும் ஒரு 6 பொட்டேட்டோலாம் பண்ணால் டிசி மோட்டர் கூட ரன் பண்ணலாம். நான் எல்இடி ப்ளூ எல்இடி உங்களுக்கு க்ளோ பண்ணி காட்டினேன். சரி, இந்த பொட்டேட்டோ எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.